கைஸ், ஸோ அந்த இரவிக்குளம் நேஷனல் பார்க் போகிற வழியில் அந்த மலை சாரலுக்கும் அந்த வியூவுக்கும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தூரமாக ஒரு ஃபால்ஸ் தெரியுது பாருங்கள். இது பார்த்தீங்களா அந்த மிஸ்ட்டுக்குள்ளே அந்த ஃபால்ஸ் செம்மையாக இருக்குது. எப்படி பாருங்க, வேற லெவலில் இருக்குது. இது ஆக்சுவலாக மழை டைம் வந்து நாங்கள் வந்தது வேஸ்ட்டுன்னு நினச்சோம். பட்டு இது ஒர்த்து 200 rupees. அவங்க ஒரு வண்டியில் கொண்டு வந்து பாதி தூரம் இறக்கி விட்டுறாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம வந்து வரணும். இங்கே பாருங்கள் அடுத்த ஒரு வியூவு. ஸோ இதுவுமே செம்மையாக இருக்குது. இப்போ மழை பெய்யறதால அந்த தண்ணி வந்து அழகாக அப்படியே ஒரு சின்ன ஃபால்ஸ் மாதிரி க்ரியேட் ஆகி அப்படியே கீழே ஓடுது. ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னா இரவிக்குளம் நேஷனல் பார்க்கில் ட்ரெக்கிங் போயிட்டுருக்கோம். ஸோ இது ட்ரெக்கிங் வந்து கொஞ்சம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து டிக்கெட் பார்த்தீங்கன்னா என்ட்ரி பர் ஹெட்டுக்கு 200 rupees. நாங்கள் மழை பெய்யறதால இந்த மாதிரி ஒரு ரெயின் கோட் வாங்கிட்டோம். ஏன்னா பயங்கர மழை பெய்யுது, ட்ரெக்கிங் பண்ண முடியாது அப்படின்னாங்க. மேபி உங்கள்கிட்ட வந்து ரெயின் கோட் தான் பண்ணலாம் அப்படின்னாங்க. சரி, ஒரு ரெயின் கோட் வாங்கிட்டு இப்போது ட்ரெக்கிங் பண்ணுற பிளேஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். கைஸ், ஸோ அந்த இரவிக்குளம் நேஷனல் பார்க் போகிற வழியில் அந்த மலை சாரலுக்கும் அந்த வியூவுக்கும் பக்காவாக இருக்குது. செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தூரமாக ஒரு ஃபால்ஸ் தெரியுது பாருங்கள். இது பார்த்தீங்களா அந்த மிஸ்ட்டுக்குள்ளே அந்த ஃபால்ஸ். கைஸ், இது ஆக்சுவலாக வந்தீங்கன்னா தான் உங்களால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். செம்ம ஃபீல், வேறு லெவலில் இருக்குது. இங்கே வேறு லெவலில் இருக்குது. கைஸ் இங்கே பாருங்க, இப்போ ஒரு ஃபால்ஸ் வருது அங்கே பாருங்க. கைஸ் வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ கைஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது அந்த இரவிக்குளம் நேஷனல் பார்க்கு ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அவங்க மேலே போயிட்டு நாங்கள் பாருங்கள், இந்த வழியாக ஏறி அப்படியே மேலே போனோம். இது 1 hour மேலே ஆகுன்றாங்க. ஸோ எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில. ஆனால் வேறு லெவலில் இருக்குது கைஸ். இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க. நாங்கள் ஆக்சுவலாக மழை டைம் வந்துட்டோமே, ஆஹா வேஸ்ட் பண்ணிட்டோம்னு நினச்சா மழை டைம் தான் ஃபன்னே செம்மையாக இருக்குது. வேறு லெவல் ஃபன்னாக இருக்குது. இதுக்கு 200 rupees டிக்கெட். ஆஹா என்னடா வேஸ்ட் ஆக போதும்னு நினச்சோம். இந்த வரும்போது ஒரு ஃபால்ஸில் நிறுத்தினாங்க. அந்த ஃபால்ஸ்லேக்கே வந்து 200 rupees கொடுத்துலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு செம்மையாக இருந்துச்சு. இப்போ இந்த ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸும் எப்படி இருக்குன்னு தெரில, போக தான் தெரியும். கைஸ், அண்ட் இந்த மாதிரி பேட்ரி காரும் இருக்குது. ஸோ இவங்களும் வந்து மேலே கூட்டு போய் சுற்றி காமிச்சிட்டு வந்துடுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா பேட்ரி காருக்கு 5 members அலௌடு. 800 rupees. 800 rupees அந்த ஒரு பேட்ரி காருக்கு. சூப்பராக இருக்குது கைஸ். அந்த மலைக்கு அந்த குளிருக்கு செமையாக இருக்குது. கைஸ், இந்த ட்ரெக்கிங் போயிட்டு இருந்தோம்ல, ஸோ அந்த வழியில் ஒரு குட்டியாக ஒரு ஃபால்ஸ் ஒன்று க்ரியேட் ஆகிருக்கு. அது சவுண்டு மட்டும் கேளுங்க எப்படி இருக்குங்க. ஸோ இதெல்லாம் ட்ரெக்கிங் வரணும் நம்ம மேலே.
செமையாக இருக்குல்ல? கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இரவிக்குளம் நேஷனல் பார்க்கில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் தான் வந்திருக்கோம். அந்த வியூ பாருங்களேன், சரி பாருங்களேன், அப்படியே கீழே பாருங்கள், அங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அங்கே தான் அந்த நேஷனல் பார்க்கோட ஆஃபீஸு. அங்கே தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வளைஞ்சு மேலே ஏறி வந்திருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். அங்கே அப்படியே போயிட்டே பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குது கைஸ். மழை டைம் வந்தது ஒர்த்து. மழை டைம் வந்தது இந்த ரெயின் கோட்டு தான் வாங்கினோம். இது வேணால் ஒரு 100 ரூபா வந்துச்சு. மற்றபடி செம்மையாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இரவிக்குளம் நேஷனல் பார்க் வந்து ட்ரை பண்ணுங்கள். மழை பெய்தெல்லாம் விட்டுறாதீங்க. மழை டைமும் வந்து ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்குது. போட்டோ எடுக்கலாம். வேற லெவலில் இங்கே பாருங்கள் மேலே. இங்கே ஆக்சுவலாக நமக்கு லக்கு இருந்தால் அந்த மலை ஆடு பார்த்துருக்கலாம். நமக்கு தான் அந்த லக்குங்கிறதே கிடையாது, அதனால் பார்க்க முடியல. பட் நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள் அடுத்த ஒரு வியூவு. ஸோ இதுவுமே செம்மையாக இருக்குது. இப்போ மழை பெய்யறதால நமக்கு அந்த தண்ணி வந்து அழகாக அப்படியே சின்ன ஃபால்ஸ் மாதிரி க்ரியேட் ஆகி அப்படியே கீழே ஓடுது. அங்கங்கே குட்டி குட்டி ஃபால்ஸ் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. அப்படியே சின்ன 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 சின்னதாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக 200 ரூபா போதுன்னு பார்க்காதீங்க, இது ஒர்த்து. ஆனால் மான்சூன் தான் மழை டைம் தான் ஒர்த்து. அந்த மலைக்கும் வந்து காலையில் நினைச்சிட்டே போனால் செம்மத்தியாக இருக்குது. நிறையா ஒர்க்கன்ஸ்லாம் வந்திருக்காங்க, அவங்க தான் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சின்ன ஃபால்ஸ் காமிச்சேன்ல, ஸோ அந்த ஃபால்ஸ் இங்கேருந்து தான் வருது. ஆக்சுவலி இந்த பைப்பில் வர தண்ணி நினச்சேன், கடைசி பார்த்தா போது பாருங்கள். ஸோ அந்த ஃபால்ஸ்லேயே கனெக்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே அந்த ஃபோர்ஸில் அப்படியே தண்ணி வருது. ஸோ இது வேணால் நம்ம ஃபால்ஸ் கழுவிக்கலாம், மூஞ்சி கழுவிக்கலாம். சமஜின்னு இருக்குது. நிறையா அங்கே ஸ்டார்ட் ஆகிற ஃபால்ஸு இந்த பிடிச்சி கீழே அப்படியே வந்து இந்த வழியாக போகுது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பைப் கனெக்ட் பண்ணிருக்காங்க பாருங்கள். இது எதுக்குன்னா இந்த கீழே ஆஃபீஸ் இருக்குல்ல, ஸோ அவங்க ஆஃபீஸில் வாட்டர் வந்து இதை வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்குல்ல? என் பின்னாடி இருக்கிற வியூ மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்மல. கைஸ் இங்கே பாருங்கள் அந்த ஃபால்ஸு மிஸ்டாக இருக்கிறதால சரியாக தெரில. செம்மையாக இருக்கு, ஒன்றுமே தெரில பாருங்க. இது அப்படியே ஒரு வியூ காமிச்சிடுறேன். ஆக்சுவலாக கீழே எல்லாம் மழை தெரியும் நமக்கு, ஆக்சுவலாக தெரிய மாட்டேங்குது பார்க்கனால. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரெக்கிங் போயிட்டு வந்துட்டோம். வந்துட்டு இங்கே கீழே வந்து இவங்க சின்ன ஒரு கேஃப்டேரியா வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஹனி கேக் ஒன்று இருந்தது, டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு வாங்கினேன். நல்லாயிருக்கு. ஜஸ்ட் ஒரு பனானா கேக் மாதிரி தான் இருக்குது. இது ஏன் ஹனி கேக்னு பேர் வச்சாங்கன்னு தெரியல. ஓகே, அவ்வளோதான், நல்லாயிருக்கு. இது 60 ருபீஸ் இது. ஸோ கைஸ் நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சாங்சுரி போயிட்டு கீழே இறங்கிட்டுருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து மறையூர் வழியாக இறங்கிட்டுருக்கோம். ரெகுலராக வர வழி கிடையாது, ஏன்னா அந்த சைடு வந்து ஃபுல்லாக மழைலாம் சரிஞ்சிருக்கான், போக வழி இல்லை அப்படின்ட்டுருக்காங்க. ஸோ அந்த மறையூர் வழியாக ஆல்மோஸ்ட் இறங்கிட்டோம். இது பழனி ரூட். ஆக்சுவலாக இறங்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸ் இருந்தது. ஸோ இங்கேயும் குளிக்கலான்ற மாதிரி தான் சொன்னாங்க. கிட்ட போய் காட்டுறேன். ஸோ பார்த்தீங்களா, இங்கே குளிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி இறா வச்சுருந்தாங்க பேக்கெட்டில். இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். நிறைய பேர் வாங்குவாங்க, நல்லா தான் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. தயிர் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். கருவாடு மாதிரி இருக்குது, ஆனால் கொஞ்சம் காரமாக இருக்குது. தயிர் சாதம்லாம் வந்து வைங்க,
தயிர் சாதம் பழைய சாதம்லாம் இருந்தால் அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கும். சூப்பராக இருக்குது. ப்ளீஸ் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கீழே இறங்கிட்டு வேறு ஏதாவது குளிக்கிற இடம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இல்லை இங்கே குளிக்கலாம் தான் சொன்னாங்க. பட் ரொம்ப பாறையாக இருக்குது. பாப்பா எல்லாம் டீ குடிச்சிட்ருக்காங்க. முடிச்ச பிறகு உடனே கேட்டு குளிக்க முடிஞ்சால் குளிப்பேன். இல்லை கீழே போய் ஏதாவது ஆறு ஏதாவது இருந்ததுன்னா அங்கே போய் தான் குளிக்கணும்.